ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிம்பிள் சமையல் சேனலில் ஒரு ஆரோக்கியமான கஷாயம் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதுக்கு 6 பொருள் இருந்தால் போதுங்க, சட்டுன்னு செஞ்சிடலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக இதை சாப்பிட்லாம். மாதத்துக்கு ஒரு முறை சாப்பிட்லாங்க. சளி, ஜுரம், எந்த வகையான பிரச்சனையாக இருந்தாலும் இது ப்ரொடக்ஷனாக இருக்கும் நம்மளுக்கு. இதுக்கு தேவையான பொருள்: வேப்பிலை 4 கொத்து, ஒரு கைப்பிடி அளவு துளசி, 2 வெத்தலை எடுத்துக்கோங்க, 4 கற்பூர இலை, மிளகு 1/4 டீஸ்பூன், சீரகம் 1/4 டீஸ்பூன். இந்த பொருளை எல்லாத்தையும் நல்லா தண்ணியில் கழுவிட்டு நசுக்கி எடுத்துக்கோங்க. இந்த டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு கொதித்து சுண்டி வரும்போது நம்மளுக்கு அந்த சாறு நல்லா இறங்கும், சத்தாகவும் இருக்குங்க. தண்ணி வச்சாச்சு, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம நசுக்கி வச்ச எல்லா பொருளையும் எடுத்து போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கிண்டி விடுங்க. 5லேருந்து 10 நிமிஷத்துலேயே இந்த கஷாயம் ரெடி ஆகிடுங்க. 갑자기 내게 나타나준 너, 난 아무 말도 할 수가 없었지. 첫눈에 반한다는 이야기가 널 보는 순간 이해가 됐어. 매번 야야야야야. பாருங்க, நல்லாவே கொதிச்சு சாறுலாம் நல்லா தண்ணியில் இறங்கிடுச்சு. தண்ணியும் நல்லா சுண்டிடுச்சு. இந்த பதத்தில் இருக்கும்போது நம்ம இறக்கிடலாம். இதை வடிகட்டிக்கோங்க. வடிகட்டும் போது இந்த மாதிரி அழுத்தி விட்டிங்கன்னா எல்லா சாரும் கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு வந்துடும். கொஞ்சம் ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஆறின பிறகு கொஞ்சம் மிதமாக சூட்டில் குடித்தா இன்னும் நல்லது. 1லேருந்து 5 வயதுக்குள்ள பிள்ளைங்களுக்கு நம்ம 2லேருந்து 3 பாலாடை கொடுத்துக்கலாங்க. 5க்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா 1/4 டம்ளர் கொடுத்தா போதும். பெரியவங்க 1 டம்ளர் கொடுத்துக்கலாம். மாதத்துக்கு ஒரு முறை இதை செஞ்சு சாப்பிட்லாம். உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. எந்த சைடு எஃபெக்டும் இல்லை. இதில் சளி, இரும்பல், காய்ச்சல் இதுக்கு மட்டும் இல்லைங்க, நோய் எதிர்ப்பு சக்தியும் இது ரொம்ப அதிகரிக்கும். அதனால் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்லாயிருக்கும். தேங்க்யூ.